வணக்கம். இன்றைக்கி நான் இப்போ கொல்லிமலை ஏறிக்கிட்டு இருக்கேன். அந்த எழில்மிகு தோற்றத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம கொல்லிமலையில் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிறோம். அந்த நீர்வீழ்ச்சிக்கு எப்படி போகிறோங்கிறத இந்த 10 நிமிடமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கோம். அங்கே ஊர் ஃபுல்லாகவே பாக்கு மரத்தோட்டம், தென்னந்தோப்பு, வாழைத்தோப்புமா ஊரே அருமையாக இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எழில்மிகு கொல்லிமலை உம்மை இனிதே வரவேற்கிறது. உள்ளே நுழைஞ்சிட்டோம். மலை ஏற போகிறோம். டூரிஸ்ட் மேப் கொடுத்துருக்காங்க. மலையில் எப்படி பயணிக்கணும்னு எச்சரிக்கை போர்டு கொடுத்துருக்காங்க நமக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சேஃப்டியாக தான் போகணும். மலையில் பெரிய ஆலமரம் உங்களை இனிதே வரவேற்கிறது. அருமையான ஒரு மரம். இந்த செக் போஸ்ட்டை கடந்து தான் இப்போ நம்ம உள்ள மலைக்குள்ளே பயணிக்க போகிறோம். தமிழ்நாடு வனத்துறை எச்சரிக்கை போர்டு கொல்லிமலை காடு மற்றும் சாலையில் புகைப்பிடித்தல், மது அருந்துதல், பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துதல், உணவு உண்ணுதல், விலங்குகளுக்கு உணவு கொடுத்தல் இதெல்லாம் தடை செய்யப்பட்டுள்ளது. இதெல்லாம் பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணி தான் மலையில் ஏறணும். இப்போ நம்ம கொல்லிமலையில் 30வது பெண்டில் இருக்கோம். மொத்தம் 70 ஹேர்பின் பெண்டு. அதில் 30வது வளைவில் இருக்கும். அதுலேருந்து பார்க்கும்போது நமக்கு இந்த காட்சி தெரியுது. நல்லா பனிமூட்டமாக இருக்குது. அதனால் அந்தளவுக்கு நமக்கு இந்த மலை தொட சரியாக தெரியல. ஆனால் வெளியில் நிற்கும்போது நல்லா அந்த மூலிகை கலந்த காற்று வாசம் நல்லா உணர முடியுது நம்மளால். இது இந்த கொல்லிமலையில் மட்டும் தான் கிடைக்கும். அது நல்லாவே நம்மளால் உணர முடியுது. நல்லா இருக்குது. இப்போ 50வது பெண்டில் இருக்கேன். இது வந்து நல்ல ஒரு பெரிய பெண்டு. இந்த ரோடு நல்லா நமக்கு சைடில் வண்டி நிப்பாட்டுற அளவுக்கு, கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய பார்க்கிங்காக இருக்கும். நல்ல ஒரு வியூ பாயிண்ட் உள்ள ஒரு ஏரியா. நல்லா ரோட்டு ஓரத்துலையும் நல்லா சுவர் இருக்கிறதுனால நல்லா இங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்போ இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிற ரோட்டில் போயிட்டுருக்கோம். நல்லா மேகத்துக்கு நடுவில் போயிட்டுருக்கோம். அதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இங்கே நம்ம டோக்கன் போட்டு ஃபால்ஸுக்கு போனோம். சாயந்தரம் 3 மணி வரைக்கும் அலோட் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு 20 ரூபா டோக்கன் போடுறாங்க. நம்ம உள்ளே நுழைஞ்சவங்களே நம்மளை பிரம்மாண்டமான மரங்கள்லாம் நம்மளை வரவேற்கும். இந்த படிக்கட்டில் தான் இப்போ நம்ம இறங்கி ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு போக போகிறோம். நல்லா இது போகிற வழி வந்து அவ்வளோ அருமையான ஒன்று. நல்லா எல்லா மக்களும் பார்க்க வேண்டிய ஒரு ஏரியா. ஆனால் மொத்தம் இது போல் 1000 படி நம்ம இறங்கணும். 1000 படி இறங்கினோம்னா ஒரு அருமையான இடம் நம்ம காத்திருக்கு. ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிங்கிற பேருக்கு ஏற்ற மாரி ஆகாயத்துலேருந்து கங்கை ஊற்றுனா எப்படி இருக்கும், அதுதான் அதோட பேர். அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துருவோம். இங்கே ஒரு அருமையான காட்சி நமக்கு தெரியும். நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்கும். அதை பார்க்குறதுக்குனே இங்கே ஒரு செட்டு போட்டிருக்காங்க. உள்ளே இருந்து பார்க்குற காட்சி இது. நல்லா மழை பெஞ்சாலும் கூட உரமாக ஒதுங்கிக்கலாம் இங்கே இதில். அதனால் இந்த இடம் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கு. இறங்குறவங்களுக்கு வியூ பாயிண்ட் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஜில்லுன்னு காற்று அருமையாக இருக்குது.
வழியாக ஃபால்ஸை பார்த்தாச்சு. போய் நம்ம குளித்து அனுபவிச்சிக்க வேண்டியதான் அந்த தருணத்தை. போய் நான் கையை வச்சு நிற்கிறேன். நடந்து ஒரு வழியாக வந்தாச்சு. போய் குளிச்சிட வேண்டியது தான். வாங்க. குளித்து முடிச்சுட்டு அப்படியே ரோட்டு கடையில் சூடாக பனிக்கரத்தை சாப்பிட்டுட்டு நம்ம ஊரை பக்கம் கிளம்பியாச்சு. நன்றி, வணக்கம்.